இப்பொழுது ராஜா நம்மளோட இணைப்பில் உள்ளார்கள். ராஜா, கடலூர் மாவட்டத்தில் நிலவரம் என்னவென்று கூறுங்கள். கடலூர் மாவட்டத்தில் இப்போது தற்போது நிலை என்னவென்றால் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. கடலூர் மாவட்டம் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை சொல்லி கூறியிருக்கிறார்கள். அவங்க மழை பெய்து விடுமுறை சொல்வார்கள், அப்புறம் மழை பெய்யாது. பள்ளி உண்டு என்பார்கள், அப்புறம் மழை பெய்யும். இது வழக்கம் போல் நடக்கிறது தான். இதில் சோகம் என்னவென்றால் கல்லூரி மாணவர் ஒருவர் தற்கொலை முயற்சி செய்துள்ளார். விடுமுறை கூறியீர்கள், பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு சேர்த்துக் கூற வேண்டும் என்று மிகவும் பணி விண்ணப்பிக்கப்படுகிறார். உங்களிடம் இருந்து விடைபெறுவது பழைய தலைமுறையின் தயாரிப்பாளர் ராஜா, செய்தியாளர். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள் ராஜா. எங்க இணைப்பில் இருக்குது? ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கும் போல.